பச்சை முட்டைக்கோஸ் கில்கோசியா நெட் அடங்கிய குரோசிரஸ் குடும்பத்தைச் சேர்ந்த காய்கறி. சிறிய தாவரமாக வளரும். 70 தொடக்க 100 நாட்களில் அறுவடைக்கு தயாராகிறது. இனிப்பா சுவைய நாறு சத்து, விட்டமின் சி, கே, ஆன்டி ஆக்சிடென்ட், குறைந்த கலோரின் காணப்படும். இவை ஜீரணத்தை, சுழற்சி, நோய் எதிர்ப்பு சத்து, எலும்பு உறுதி, உடல் எடை கட்டுப்பாடு, நரம்பியல் சுகம் மற்றும் புற்றுநோய் தடுப்பு போன்ற பல முக்கிய உடல்சார் நன்மைகளை வழங்குகின்றன. காய்கறி பொரி, கறி, கூட்டு, ஊறல், சீனிஸ், வடை போன்ற பல விதமான சமையல்கள் செய்யலாம்.